I'm so honored and privileged to come and share this testimony with all your members of your church. As soon as Priya asked me, I agreed. But I have to tell you that I have no experience in talking over stage or sharing things, even if it is for God's testimony in a church gathering also. But I think I can't back away when asked to share something about what God has done in my life and in our family altogether. So now we are in so much, our lives are with so much uncertainty as to what the future holds with regard to this pandemic. So I would like to start the story by telling how uncertain our future was back in the year 2000 when Nithila was born. I don't know how much more minutes I have left to finish up this meeting. So I don't want to waste time. When I started preparing how to go about telling this journey, initially I wanted to tell everybody how bad things were, so that whoever listens to the difficulties and challenges and all the torment that we went through, you would be able to really feel the depth of the victory and the freedom that God has given us today. But when I was trying to go about it, it was very, very difficult for me to relive those days. And I thought it was getting too long. So now I have decided not to go into those hard times, but rather tell you about how Lord's hand touched us and how the Lord gave us the strength to endure all the difficulties, and how sticking to His promises, how He really stood true to His promises, and He has helped us through, and how His word has sustained us through all these years. Because it's not like it was a one sitting for a surgery, and it was not just one sickness that we had to endure, but it was very long. The journey has been like, I mean, now my daughter is 20 years old. Now we are in a position to share the good news, and a position to tell how we can expect a lot from her life. But in the early days, all through this journey, it has not been so. Priya, is it okay if I talk like this, or should I talk more in Tamil? I think it'll be you can feel free to talk in Tamil as well. Yeah, that'll be good. Yeah. Yes, Priya. So, yeah, ஆரம்ப காலத்துல எதிர்காலமே எப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியா இருந்தது. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது நம்ம அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த குழந்தை வந்து அந்த இனிஷியலா அது என்ன ஒரு தாய் தகப்பன் வந்து அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டியது என்னது, நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதா, அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், நல்ல சுகாதாரமான ஒரு சூழ்நிலை, நல்ல அது மாத்திரம் இல்லாமல் நல்ல ஃபீட்ஸ் எடுக்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஆரம்ப காலத்திலே ஒரு தாய் தகப்பன்மார் பிள்ளைக்கு செய்ய வேண்டியது. அது தொடங்கி நித்திலா, என்னுடைய மகள் பேர் நித்திலா, அவள் பிறந்த பொழுது நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. முக்கியமாக வந்து அவளுடைய சுவாசம் மிகவும் கடினமாக இருந்தது. நாசியில துவாரம் கூட கிடையாது. அதனாலே வந்து அவள் சுவாசிக்கவும் மிகவும் சிரமப்பட்டாள். சுவாசத்திற்கே சிரமமாக இருந்த காரணத்தினாலே ஃபீட்ஸ் எடுப்பதற்கும் மிகவும் சிரமமாக இருந்தது. ஸோ இனிஷியலி இட் வாஸ் சர்வைவல். அதன் பின்னர் படிப்படியாக அந்த குழந்தை வளர வளர சோசியல் ப்ராப்ளம்ஸ், அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஆனால் ஆண்டவர் எங்களுக்கு எந்த விதமாக உதவி செய்தார் என்றால், அவர் எங்களுக்கு வார்த்தையை கொடுத்தார். நான் கிறிஸ்டியன் ஸ்கூலிலே படித்தது மாத்திரம் இல்லை, என்னுடைய அம்மாவும் விசுவாசம் உண்டு. எங்க அம்மாவும் என்னை பொழுது இப்பொழுது பேப்டிசம் எடுத்து விசுவாசி ஆகிவிட்டார்கள். அதனாலே எனக்கு வந்து ஆண்டவருடைய வார்த்தை கிடைத்தது விசுவாசம் ஆரம்பம் தொடங்கி எனக்கு இருந்தது. ஆனால் என்னுடைய கணவருக்கு ஹிந்து குடும்பத்திலேயே பிறந்து வளர்ந்து தீவிரமான ஹிந்து வழிமுறையில இருந்ததுனாலே அவருக்கு வந்து
ஆரம்ப தொடக்க காலத்திலே அவருக்கு விசுவாசம் இல்லை. ஆனால் எங்களுடைய சர்ச் அண்ணாநகரில் இருக்கக்கூடிய ஏஜி சர்ச்சுடைய பாஸ்டர், அருமையான பாஸ்டர் தாமஸ் ஏப்ரஹாம் அவர்கள் எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக ஆண்டவருக்குள்ளே மிகவும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து குழந்தைக்கு ஜெபம் பண்ணி, அதோடு மாத்திரம் இல்லாமல் சபையில் இருக்கக்கூடிய மூப்பர் சகோதரர் கிளிஃபர்ட் குமார் போன்றவர்களை எங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து ஜெபம் செய்து அந்த விதமாக எங்கள் ஆரம்ப காலத்திலே எங்களுக்கு மிகவும் சர்ச் சப்போர்ட்டிவாக இருந்தது. அந்த சர்ச்ல இருக்கக்கூடிய இன்னொரு மூப்பர் அங்கிள் கிடியன், அவருடைய இப்பொழுது கிடையாது, ஹி பாஸ்ட் அவே a few years back. அங்கிள் ஆண்டி கிடியன் அவர்கள் எங்கள் வீட்டுக்கு அந்த நித்திலா பிறந்த வருடமாகிய 2006 வீட்டுக்கு வந்த பொழுது அவர்களுடைய டெஸ்டிமோனியை ஷேர் செய்த பொழுது என்னுடைய கணவருடைய இதயத்தை ஆண்டவர் தொட்டார். அப்பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். அது முதலாக நாங்கள் சென்னையில ஏஜி சர்ச்சுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆராதனை கலந்து கொள்வோம். அப்பொழுது அந்த ஆராதனையின் பொழுதே அந்த காங்கிரிகேஷன் ஃபுல்லாக ஒருவரையொருவர் கையை பிடித்து கொண்டு பிரேஸ் அண்ட் வர்ஷிப், in the midst of praise and worship, the pastor used to call out Nithila's name, and they all, the whole congregation used to pray for her. So like this we were able to sustain in the difficult times. So in the kala kattathile aandar engalukku kudutha vasanam ondrai vaithukondom, we held on to that promise until date. We are still holding on to that promise, and the Lord has been so good to his promise. And I want to share that particular verse with you all. I'm not tech savvy, so I've just written the verse and I would like to show it to all, and I also like to read it to you. Is it visible, Priya? Not much for me, but then if you can read it, that will be great. Yeah. குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். So this was the verse that we held on to, still holding on to. So Kurudar, we were blind because we didn't know how to go about things and what to do for that day even. As I told you, she was finding it very difficult to even breathe and take the feeds. And the sad part was there was nobody in that time, I mean the doctors, to guide us, because they themselves did not know how to handle the baby. So we had to, left with no choice but to take one day at a time. எங்களுக்கு என்ன செய்வது என்று கூட தெரியாத அந்த நாட்களிலே இந்த வசனம் தான் எங்களுக்கு ஒரே நம்பிக்கையாக இருந்தது. காலம் செல்ல செல்ல படிப்படியாக நாங்கள், because we stayed strong in the Lord, we found the strength to endure it. And 4 பின்னர் தான் there was ஒரு மருத்துவர் ரிஸ்க் எடுத்து நித்திலாவுக்கு ஒரு சர்ஜரி செய்ய ஒப்புக்கொண்டார். அதுவரைக்கும் அவளுடைய நாசியிலே 2 endotracheal tube என்று சொல்லக்கூடிய பிளாஸ்டிக் டியூப்ஸ் பொருத்தி இருந்தார்கள். அதன் மூலமாக தான் அவள் சுவாசித்தாள். அதை வைத்துக் கொண்டுதான் அவள் ஃபீட்ஸ் எடுக்க முடிந்தது. இந்த 4 பின்னர் படிப்படியாக குழந்தை வளர்ந்தது. ஆனால் டாக்டர்ஸ் எல்லாம், ஒரு மருத்துவர் கூட பாக்கி இல்லாமல் எங்களிடம் சொன்னது எல்லாமே நெகட்டிவ் ஒபீனியன்ஸ் தான் சொன்னார்கள். அவர்கள் சொன்னது என்னவென்றால், இந்த குழந்தைக்கு காது கேட்கவே கேட்காது, அவளால் பேசவே இயலாது, அவள் கை காலும் உடமாகித்தான் இருக்கும், அவளுக்கு மூளை வளர்ச்சி இருக்காது என்பதும். நான் சொல்கின்ற இந்த மருத்துவர்கள் எல்லாம் தி பெஸ்ட் இன் தி சிட்டி என்று சொல்லக்கூடிய மருத்துவர்கள். அத்தனை மருத்துவர்களும் இப்படி சொல்லிவிட்ட இந்த சூழ்நிலையிலே நாங்கள் ஒவ்வொரு நாளையும் கடந்து செல்வதே மிகவும் ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது. Analum, we held on to God's promises and his strength, and we marched on. Armiana Priya alagaga sonnaal how to press on. So in the journey engalukku vande, though it has been difficult, because we pressed on and we held on to the promises, now we are able to share the testimony.
And I would like also to tell you that it was not just the medical and physical difficulties that my daughter was facing. Because நம்மளுடைய சமுதாயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது கிடையாது. சில சில சமயங்களில் நாமும் என்னையும் சேர்த்துதான் நான் சொல்லுகின்றேன், பிறரை பற்றிய அக்கறை இல்லாமல் நாம் நடந்து கொள்கின்ற ஒரு சமுதாயத்திலேயேதான் நாம் இருக்கிறோம். அதாவது ஒரு சோசியல் கேதரிங், ஒரு கல்யாண வீட்டிற்கோ இல்லை ஒரு ஷாப்பிங் மாலுக்கோ சென்றால் எல்லாரும் திரும்பி பார்ப்பார்கள். அந்த குழந்தையும் சரி, அந்த குழந்தையுடைய பெற்றோரும் சரி, நாம் இப்படி பார்த்தால் அவர்கள் மனது வேதனைப்படுமே என்ற எண்ணமெல்லாம் அவருக்கு இருக்காது. இந்த இவ்விதமாக நாங்கள் பல சூழ்நிலைகளை சகித்து கொண்டுதான் நாங்கள் இருந்தோம். ஆனாலும் அந்த குழந்தையை ஆண்டவர் கிருபினாலே அவள் இதையெல்லாம் தாங்கி கொண்டு மிகவும் பாசிட்டிவாக இருப்பதற்கு கர்த்தர் அவருடைய இதயத்தை, தட் வாஸ் த மிராக்கிள் தட் ஹேப்பன்ட் ஆல் தீஸ் இயர்ஸ். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே சாதாரணமாக குழந்தைகள் ஒரு ஷெல்லுக்குள்ளே போய்விடுவார்கள், அவர்கள் பிறரிடம் பேசக்கூட மாட்டார்கள். அந்த விதமாக நாங்களும் அவளை வளர்க்கவில்லை. அவளும் அவள் ஒத்துழைத்தாள், அவளும் அந்த மாதிரி ஒரு ஷெல்லுக்குள்ளே அவள் போகவில்லை. ஆரம்ப காலத்திலே அவளை ஸ்கூலுக்கு அனுப்புவதை கூட நான் யோசிக்காமல் இருக்கும் பொழுது, ஒரு எங்கள் ஊரிலே தீனி எங்களுடைய ஊர், அந்த ஊரிலே ஒரு ஃப்ரெண்ட் அவர்கள் ஊக்குவித்த காரணத்தினாலே தான் நான் அவளுக்கு பள்ளிக்கே நான் அனுப்பினேன். பள்ளியில் அவள் தொடர்ந்து படிக்கும் பொழுது எத்தனையோ கால நேரங்களில் அவள் சில கஷ்டங்களை அனுபவித்திருந்தாள். அதையெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தாமல் அவளை நாங்கள் படிக்க வைத்தோம். அவளுக்கு எங்களால் முடிந்தது இந்த தேனியிலே இருந்து எந்த மியூசிக்கை கொடுக்க முடியுமோ அந்த லெசன்ஸை எல்லாம் கொடுப்பதற்கு நாங்கள் ஆண்டவர் எங்களுக்கு கிருபை அளித்தார். முதலிலேயே மருத்துவர்களுக்கு இந்த குழந்தையை எப்படி டீல் செய்வது என்பதை தெரியாத காரணத்தினாலே எங்கள் மேல் நல்லெண்ணம் கொண்ட சில மருத்துவர்களே சொன்னார்கள், இந்த குழந்தையை எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் இந்தியாவிலே எந்த டாக்டரிடமும் கொடுத்து விடாதீர்கள், பொறுத்திருந்தாலும் பரவாயில்லை, அமெரிக்காவிலே தான் நீங்கள் இந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்த காரணத்தினாலே நாங்கள் பொறுத்துதான் இருந்தோம். ஆனால் இதை எப்படி செய்வது, எங்கே கொண்டு போவது என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் இந்த காரியத்திலே குருடராக தான் இருந்தோம். ஆனால் ஆண்டவர் அருமையாக வழி நடத்தினார். எப்படி என்றால், ஒரு நண்பர் மூலமாக அமெரிக்காவிலே டாலஸ் பட்டணத்திலே ஒரு மருத்துவரை அறிமுகப்படுத்தினார். எங்களுக்கு அந்த நண்பர் அவரை அந்த டாக்டரை அறிமுகப்படுத்தும் போது எங்களுக்கு தெரியாது அவருடைய அவர் டாக்டர் ஹோபர் என்கின்ற அந்த சர்ஜன் வந்து ஒரு கிறிஸ்டியன் என்கின்ற விஷயம் எங்களுக்கு அப்பொழுது தெரியாது. அதன் பின்னர் அறிமுகமான பின்னர் தான் எங்களுக்கு தெரிந்தது தட் டாக்டர் ஹோபர் இஸ் அ வண்டர்ஃபுல் மேன் ஆஃப் காட் அண்ட் ஹி டஸ் சோ மச் ஆஃப் சர்வீஸ் டு தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரீஸ் லைக் சைனா அண்ட் இந்தியா, service to the most poor and needy in the name of our Lord and Savior Jesus Christ. He is such a good person, so good, and we put our trust in that person so much so that all these years, starting from the year 2003 till most recently 2017 when Nidra had her last surgery, all these years இத்தனை காலமும் எட்டு சர்ஜரிஸ் பண்ணியிருக்கிறோம் யுஎஸ்ல போய். இத்தனை சர்ஜரிஸ்க்கும் அந்த ஒரு டாக்டரை தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். நாங்கள் வேற எந்த ஒரு டாக்டரிடமும் மறு ஒப்பீனியன் கேட்கவும் இல்லை. ஒரு எந்த ஒரு சூழ்நிலையும் இந்த டாக்டர் சொல்கின்ற இந்த டயக்னோசிஸை பற்றி நாங்கள் சந்தேகப்படவும் இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் கொடுத்த ப்ராமிஸையும் நம்பி ஆண்டவர் பேரில் நன்மை செய்து வருகின்ற ஆண்டவருடைய God's child, டாக்டர் ஹோபரையும் நாங்கள் விசுவாசித்த காரணத்தினாலே நாங்கள் எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் அமைதியாக பொறுத்துதான் இருக்க வேண்டியது இருந்தது. ஏனென்றால் இந்த சர்ஜரிஸ் எல்லாம் ஒரு சிட்டிங்ல செய்யக்கூடிய சர்ஜரிஸ் கிடையாது. குழந்தை வளர வளர சிறிது சிறிதாக தான் இந்த சர்ஜரிஸ் எல்லாம் செய்ய முடியும் என்கிற காரணத்தினாலே இந்த நீண்ட வெயிட் எங்களால் நாங்கள் பொறுத்திருக்க வேண்டியது இருந்தது. இத்தனை காலமும் எங்களுக்கு இந்த செய்யக்கூடிய வசதிகளையும் வாய்ப்புகளையும் கொடுத்தது எங்களுடைய திறமையோ எதுவும் கிடையாது. இது சுத்த ஆண்டவருடைய கிருபை தான். ஏனென்றால் தொடக்கத்திலே 2000 வருஷத்திலே நாங்கள் அமெரிக்காவுக்கு சென்றது கூட கிடையாது, என் கணவரும் சென்றது கிடையாது. முதன்முறையாக 2002 தான் முதன்முறையாக என்னுடைய கணவர் அமெரிக்காவுக்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தது.
அப்பொழுது அமெரிக்காவிற்கு சென்று அங்கே ட்ரீட்மெண்ட் எடுப்பதென்றால் அது மிகவும் ஒரு அதிக எக்ஸ்பென்சஸ் ஆகக்கூடிய காரியம் என்பது மாத்திரம் எங்களுக்கு தெரியும். அப்பொழுது எங்களுக்கு அது பெரிய காரியம். ஆனால் ஆண்டவர் அதன் பின்னர் எங்களுடைய குடும்பத்திலே ஃபினான்சியல் சிச்சுவேஷன்ஸையும் தொட்டு ஆசீர்வதித்து அதை பன்மடங்கு அபிவிருத்தி செய்து எங்களுக்கு படிப்படியாக அதை செய்யக்கூடிய தைரியமும் வாய்ப்பையும் ஆண்டவர் கொடுத்து அங்கே எங்களுக்கு முழுவதும் கம்ப்ளீட் ட்ரஸ்டுடன் இருக்கிறதுக்கு அங்க ஒரு டாக்டரையும் ஏற்படுத்தி கொடுத்து இவ்விதமாக ஆண்டவர் எங்களை இந்த இத்தனை காலங்களிலும் இத்தனை சர்ஜரிஸ்களுக்கும் எங்களுக்கு மிகவும் அழகாக எங்களை வழிநடத்தி இந்த இப்பொழுது இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்லவில்லை என்னவென்றால் இப்பொழுதும் நித்திலா வந்து இட்ஸ் நாட் கம்ப்ளீட். அவளுக்கு இன்னும் சில சர்ஜரிஸ் தேவைப்படும். ஆனால் இதில் சந்தோஷமாக நான் பகிர வேண்டிய காரியம் என்னவென்றால் தொடக்கத்திலே அவள் பேச மாட்டாள், கேட்காது, அவளுக்கு மூளை வளர்ச்சி எல்லாம் இருக்காது என்று சொன்னவர்கள் எல்லாம் இப்பொழுது அவளை பார்த்து பிரமித்து போகும்படியாக அவள் ஆண்டவர் அவளை தொட்டு அவளுக்கு இந்த மியூசிக்கிலே அவளை டேலண்ட் கொடுத்ததினாலே தான் அவளுக்கு இன்றைய தினத்திலே அவளுக்கு ஒரு லைஃப் என்பது ஒன்று உண்டு என்று கூட நான் சொல்லுவேன். அது இல்லை என்றால் அந்த குழந்தையை வைத்து நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஆர்டினரியாகவே எந்த சேலஞ்சஸ் இல்லாத ஒரு குழந்தையே இந்த காலகட்டங்களிலே ஒரு மோல்டு செய்து வழி நடத்தி கொண்டு வந்து ஒரு கரியரிலே உட்கார வைப்பது என்பது ஒரு பெரிய சேலஞ்ச் ஃபார் பேரண்ட்ஸ். ஆனால் எங்களுடைய நித்ராவை நாங்கள் வளர்க்கும் பொழுது எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஏனென்றால் இவள் எப்படி ஒரு பள்ளிக்கு போவாள் என்பதை தொடர்ந்து எப்படி இவள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும், நம்மளுடைய சப்போர்ட்டிலே இங்கே தேனியிலே ஸ்கூலுக்கு போய் வந்து கொண்டிருக்கிறாளே, ஆனால் இவளுடைய ஃபியூச்சர்லே எத்தனை காலம் நாம் அவளுடன் இருக்க முடியும்? அவள் தனியாக இண்டிபெண்டாக எதை வைத்துக் கொண்டு அவள் ஒரு சொசைட்டியிலே அவள் இருக்க முடியும் என்பதெல்லாம் எங்களுக்கு பெரிய ஒரு சேலஞ்சா, பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு அப்பல் டாஸ்காக இருந்தது. ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக ஆண்டவர் எங்களை இவ்வளவு அழகாக அவளை நடித்து வந்திருக்கிறார். அழகா பிரியா கூட சொன்னால் கர்த்தருக்கு காத்திரவர்கள் காத்திருக்கும் பொழுது அவர் பல நன்மைகளை கொடுக்கிறார் என்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலை அடைந்து கல்லுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொன்னது போலவே நாங்கள் கர்த்தருக்கு காத்திருந்ததினாலே எங்களுக்கு இந்த அளவுக்கு எங்களுக்கு ஸ்ட்ரென்த்தும் இப்பொழுது நாங்கள் எதை எதிர்நோக்கி நாங்கள் இருக்கிறோம் என்றால் நாங்கள் வந்து இப்போ நித்திலா வந்து பிளஸ் டூ முடித்து விட்டு அவள் யூஎஸ்க்கு அட்மிஷன்ஸ்க்கு அப்ளிகேஷன்ஸ் போட்டு இப்பொழுது கடந்த 2-3 மாதங்களாக அவள் ஒரு நல்ல யூனிவர்சிட்டியிலே அக்செப்டும் ஆகிவிட்டு 5-6 யூனிவர்சிட்டிகளில் அக்செப்ட் ஆனால் அவள் ஒரு எங்களுக்கு பிடித்தமான ஒரு யூனிவர்சிட்டி செலக்ட் செய்தோம். இந்த பேண்டமிக் காரணமாக இப்போ நாங்கள் அமெரிக்காவுக்கு செல்வது மிகவும் அட்வைசபிள் இல்லை என்கின்ற காரணத்தினாலே அந்த யூனிவர்சிட்டியிலே நாங்கள் ரிக்வெஸ்ட் செய்தோம். அந்த யூனிவர்சிட்டியும் அந்த அட்மிஷன் டிஃபரல் செய்து கொள்ள அப்ரூவல் கொடுத்து விட்டார்கள். அப்படி என்றால் இதே அட்மிஷன் அடுத்தவர்களும் எங்களுக்கு அவங்க நித்திலாவுக்கு கொடுக்க ரெடியாக இருக்கிறார்கள். ஆனால் மீன்வாயில் இந்த ஒரு வருடம் வேஸ்ட் ஆகி போய்விடக் கூடாது என்கின்ற காரணத்தினாலே நாங்கள் காட்ஸ் கிரேஸ் நாங்கள் வந்து இந்தியன் யூனிவர்சிட்டி ஒனே ஒன் யூனிவர்சிட்டிக்கு தான் அப்ளை பண்ணியிருந்தோம். அது டெல்லியில இருக்கக்கூடிய அசோகா யூனிவர்சிட்டியில அப்ளை பண்ணியிருந்தோம். இட்ஸ் அ வெரி வெரி ஹைலி செலக்டிவ் யூனிவர்சிட்டி. Like the selection rate is around 8%. இதிலேயும் ஆச்சரியப்படத்தக்க விதமாக நித்திலாவை செலக்ட் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த செலெக்ஷன் ப்ராசஸிலே எது உதவி செய்திருக்கிறது என்றால் அவருடைய அகாடமிக்ஸ் கிடையாது. ஏனென்றால் நித்திலா இஸ் நாட் அ வெரி அகாடமிக் பர்சன். ஷி இஸ் நாட் அ பர்சன் ஹூ ஸ்கோர்ஸ் 90-100% அண்ட் ஆல். ஷி ஸ்டடிஸ் வெல், ஷி ஒர்க்ஸ் ஹார்ட், பட் ஷி இஸ் நாட் தி பெஸ்ட் ஆஃப் தி பெஸ்ட். ஸோ அசோகா யூனிவர்சிட்டியில எப்படி அட்மிஷன் கிடைத்தது என்றால் அவளுடைய இந்த ஜேர்னி ஆன இந்த ஸ்டோரியும் அது கூட சேர்ந்து அருமையான ஏஆர் ரஹ்மான் சார் அவர்கள் எடுத்த அந்த டாக்குமெண்ட்ரியும் ஒரு பெரிய காரணமாக இருந்தது. ஐ பிலீவ் தட் காட் யூஸ்டு நித்திலாஸ் லைஃப். ஏனென்றால் நாங்கள் தேனியில இருந்து கொண்டு அந்த கேஎம் ஐ பற்றி கேள்விப்பட்டுதான் இருக்கிறோம். கேஎம் கான்சர்வேட்டரி என்கின்ற அந்த மியூசிக் ஸ்கூலை பற்றி கேள்விப்பட்டு தான் இருந்தோம். ஆனால் அங்கே போவது என்பது எங்களுக்கு ஐடியா கிடையாது.
அதை எப்படி அதை பதிவு அது ரெஜிஸ்டர் ஆக வேண்டும் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் 2016 அமெரிக்காவிலே அந்த 2 மாத காலம் தங்கி அவளுக்கு 3 சர்ஜரிகளை முடித்து விட்டு நாங்கள் திரும்பும் பொழுது அவள் பிளஸ் ஒன்னிலே தேனியிலே இருக்கக்கூடிய அந்த பள்ளியிலே எல்லோரும் எல்லா பாடங்களையும் முடித்து விட்டு பிளஸ் 2 வகுப்புகளுக்கு போய்விட்டார்கள். அப்பொழுது அவ்வளவு சர்ஜரிஸையும் முடித்து விட்டு இங்கே வந்து அவ்வளவு பிரஷர் குழந்தைக்கு கொடுக்க வேண்டாம் என்ற காரணத்தினாலே அவளை நாங்கள் அந்த பள்ளியில இருந்து அந்த வருடம் எடுத்து விட்டோம். We pulled her out of school that year. So இப்படி எடுத்து விட்டோமே இப்ப என்ன செய்வது என்கின்ற இருக்கும் பொழுது அப்பொழுதுதான் என்னுடைய மூத்த மகன் பிளஸ் 2 முடித்து விட்டு சென்னையில லயோலா காலேஜிலே அட்மிஷன் கிடைச்சு அங்கே போக வேண்டிய சூழ்நிலையிலே நாங்கள் முடிவு செய்தோம். தம்பி பிரபாகரனும் அங்கே இருப்பதனால ஏன் நாம் குடும்பமாக நாம் அனைவரும் சென்னை போய் மித்திலாவிற்கு ஒரு அங்கே ஒரு ஸ்கூலில் எஜுகேஷன் கொடுக்க கூடாது என்கின்ற ஒரு ஒரு யோசனையிலே ஆண்டோரிடம் பிரேயர் மட்டும் செய்துவிட்டு மிகவும் அதிக ரிஸ்க் எடுத்துதான் நாங்கள் அங்கே சென்னைக்கு சென்றோம். சென்னைக்கு சென்ற பொழுது எங்கள் ஃபேமிலியில யாரும் சப்போர்ட் பண்ணல. எதுக்கு போய் சென்னை போக வேண்டும், இவங்கள் இவ்வளவு கஷ்டமப்பட்டு விட்டு தேனியை விட்டு சென்னை போனால் நன்றாக இருக்காது, பிசினஸை பாதிக்கும், அதெல்லாம் கிடையாது, தேனியை விட்டு போகவே கூடாது, சென்னைக்கு வரக்கூடாது என்றெல்லாம் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சொன்னார்கள். ஆனால் நாங்கள் சொல்லிவிட்டோம் என்றால் எங்களுடைய குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவு எங்களுக்கு இருந்ததுனாலே நாங்கள் சொல்லிவிட்டோம், இல்லை நாங்கள் ரிஸ்க் எடுத்து வருகின்றோம், இதனை நாங்கள் எங்களுடைய வழியிலே விட்டுள்ளீர்கள் என்று சொல்லி அத்தனை ரிஸ்க் எடுத்துதான் நாங்கள் சென்றோம். அங்கே இந்த கேம் போய் வாசிக்கும் பொழுது மித்திலா வந்து ஒரு ஜீனியஸ் எல்லாம் கிடையாது. ஷீ இஸ் நாட் அ சைல்டு ப்ராடிஜி. அவள் அவளோட கிளாஸ்லயே ஒரு அண்டர் டாக் தான். அந்த மித்திலாவுக்கு அந்த பியானோ சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த டியூட்டர் அவர் வந்து ரமான் சார் அந்த விசிட் பண்ணும் அந்த விசிட் சமயத்திலே நித்திலாவுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க வேண்டும் என்று கூட அவர் யோசிக்கவில்லை. ஆனால் மிகவும் அதிசயத்தக்க விதமாக அவர் ஏன் நித்ராவுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாது என்று 5 நாட்களுக்கு முன்பாக நித்ராவிடம் சொல்லி இவளும் அதுக்கு பிராக்டிஸ் செய்து சரி இவளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்கின்ற யோசனை அவருக்கு வந்ததுனாலே சரி என்று சொன்னதுனாலே நித்ராவுக்கு அந்த வாய்ப்பே கிடைத்ததே ஒரு பெரிய அதிசயம்தான். ஆனால் அவள் அங்கே அவர் ஏரமான் சார் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணும் பொழுது த டியூட்டர் வாஸ் நாட் ஹாப்பி அண்ட் ஹி கால்ட் அஸ் அண்ட் ஹி டோல்ட் அஸ் நீங்கள் உங்களுடைய ஆண்டவரை ஜெபம் பண்ணி கொள்ளுங்கள், இனி இரு அவருடைய கையில் தான் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி இருந்தார். அதன்படியாக நாங்கள் ஜபித்தது கொண்டுதான் இருந்தோம். வீட்டில் என்னுடைய அம்மாவும் ஜபித்து கொண்டுதான் இருந்தார்கள். அன்றைய தினம் என்ன நடந்தது என்றால் வாசித்த அத்தனை பேரையும் காட்டிலும் நித்திலா தான் அந்த ரமான் சார் இதயத்தை தொட்டிருந்தால் அவர் அந்த நித்திலா வாசித்ததை பார்த்து விட்டு சென்று 6 மாதங்களாக இதை யோசித்துக் கொண்டிருந்து பல சைமல்டேனியஸ் ப்ராஜெக்ட்ஸ் இருந்தாலும் கூட இதை விடாமல் அவருடைய மகளுக்கு சொல்லி இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்தால் இவ்விதமாக கடினப்பட்டு கொண்டிருக்கிற பிற குழந்தைகளுக்கு இது ஒரு உத்வேகமாக இருப்பது மாத்திரம் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்கிற குழந்தைகளுக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் என்கின்ற காரணத்தினாலே இந்த மூவியை தயார் செய்து இதை ரிலீஸ் செய்தார். இதை ரிலீஸ் செய்த பின்னர் எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் எவ்வளவாக ஆசீர்வதித்தார் என்றால் ஆரம்ப காலத்திலே எங்களுடைய குடும்பத்தினர் சிலர் எப்படி இவர்கள் வெளியே வருவார்கள், ஏதாவது ஒரு இடத்திற்கு எல்லாரும் சேர்ந்து செல்ல திட்டமிட்டு இருந்தால் எங்களிடத்திலே வந்து சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு பயம், எப்படி பப்ளிக்ல இவர்கள் வருவார்கள் என்றெல்லாம் இருந்தது ஒரு காலத்திலே. ஆனால் இப்பொழுது பூராவும் 1 லட்சத்திற்கும் மேலான வியூவர்ஸ் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு எங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி எங்களுடைய ஸ்டோரி அவர்களுக்கு எவ்வளவு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறது என்கின்றதெல்லாம் அவர்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது இப்பொழுது எங்களுக்கு நாங்கள் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் எங்களுக்கு தெரியவில்லை, மாறாக ஆண்டவர் ஒரு வனாந்திர வெளியே எப்படி தண்ணீர் தடாகமாக மாற்றி இருக்கிறார் என்பதை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு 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 வேகமும் ஒரு வேட்கையும் எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் எங்களை போன்று ஒரு எதிர்காலத்தை குறித்த ஒரு மிகவும் ஒரு ஆச்சரியக்குரியுடன்
ஆகின்ற அத்தனை பேர்களுக்கும் நான் சொல்ல நினைப்பது என்னவென்றால், உலகம் என்ன சொன்னாலும், சயின்ஸ் என்ன சொன்னாலும், ஃபேக்ட்ஸ் என்ன சொன்னாலும், இட் டசன்ட் மேட்டர். ஆல் தட் மேட்டர்ஸ் இஸ் தட் வி ஸ்டே ஸ்ட்ராங் இன் த லார்ட் அண்ட் வி ஹோல்ட் ஆன் டு ஹிஸ் ப்ராமிசஸ். ஒன்லி தட் இஸ் இனஃப் டு சஸ்டெயின் அஸ் அண்ட் ஸ்ட்ரென்தன் அஸ் அண்ட் ஹெல்ப் அஸ் டு என்ட்யூர் எனி திங் தட் எனிபடி இஸ் கோயிங் த்ரூ. ஸோ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், நித்திலா போன்ற ஒரு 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 பரிதாபமான ஒரு நிலைமையிலே இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இப்பொழுது ஆண்டவர் இப்படி ஒரு ஒரு வாழ்க்கையை அவளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்றால், சாதாரணமாக ஒரு ஒரு குடும்பத்திலே ஒரு சூழ்நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் இதை பார்த்து தைரியம் கொண்டு எதையும் எதிர்நோக்கலாம். எதுவானாலும் ஆண்டவர் நம்முடன் இருக்கிறார். அவருடைய வார்த்தையை மாத்திரம் நம்ம வைத்திருந்தோம், அவருடைய அன்பை மாத்திரம் நாமும் இதயத்திலே நாம் வைத்திருந்தால் அது போதும். இட் வில் டேக் அஸ் த்ரூ எனி திங் அண்ட் எவ்ரி திங் என்பதை மாத்திரம் உங்களை அனைவரிடமும் நான் ஷேர் செய்து என்னுடைய இந்த டெஸ்டிமோனியை நான் முடித்துக் கொள்கிறேன். நான் உங்களுக்கு நான் பகிர நினைத்ததெல்லாம் நான் பகிர்ந்திருப்பேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். நான் ஏதேனும் சிறு சிறு பிள்ளைகள் இருந்தால் அதை கொண்டு என்னை பொறுத்து கொள்ளவும். அண்ட் ஐ வுட் லைக் டு தேங்க் யூ ஆல் ஃபார் லிஸ்னிங் டு மீ வெரி பேஷண்ட்லி.